வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது சேலம் எஸ்குமார் எலக்ட்ரானிக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிடிஎஸ் இருக்குது, அட்மாஸ் வர ஃபுல் பேக்கேஜ் வர உங்களுக்கு வீடியோ தான் இது. சப்வூஃபர் பார்த்தீங்கன்னா 12 இன்ச் பைனியர் டபுள் மேண்ட் போட்டு டபுள் லைன் வரும் உங்களுக்கு. அதுமாதிரி கிளாஸ் பேனல் போட்டு ரிமோட் கிட் டைப்பில் ஒரு சிங்கிள் கண்ட்ரோல் போட்டிருக்கோம். சென்டர் பார்த்தீங்கன்னா 4 இன்ச் சென்டரில் ஒரு டியூட்டர் இருக்க மாதிரி சென்டருக்கு வச்சுருக்கோம். சைடு ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே எல்லாமே 6 இன்ச் ஸ்பீக்கர் வந்து வாய்ஸ் ஸ்பீக்கர் போட்டிருக்கோம் சரௌண்டுக்கு. லெஃப்ட் ரைட் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஊஃபரில் பிளாஸ்டிக் பேப்பர் போட்ட மாதிரி போட்டிருக்கோம் உங்களுக்கு வந்து. அது லெஃப்ட் ரைட்டுக்கு மேலே ஃபுல் ரேஞ்ச் டைப் வந்து உங்களுக்கு சரௌண்டிங் போட்டிருக்கோம். சப் ஊஃபர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எம்டிஎஃப்பில் பக்கா குவாலிட்டியாக வர மாதிரி பைனரி ஊஃபர் தான் போட்டிருக்கோம். அதில் நீங்கள் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா 2 ohms 4 ohms 8 ohms எது வேணால் மேட்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் உள்ள ஸ்பீக்கர் வந்து பைனரி 1500 வாட்ஸ் உங்களுக்கு குவாலிட்டியான சாம்பியன் சீரிஸ். அது மாதிரி பார்த்தா உங்களுக்கு பாக்ஸில் வந்து சைடு ஸ்பீக்கர் ஃப்ரண்டில் வந்து கிளாத் போட்டிருக்கோம். எல்லாமே கிளாத் தான் போட்டிருக்கோம். 2 வந்து கிளாத் போட்டு வச்சு உங்களுக்கு காமிச்சிருப்போம், 2 ரிமூவ் பண்ணி வச்சுருப்போம். சென்டருக்கும் கிளாத் வரும், சப்புக்கும் கிளாத் வரும் டைப்.